ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினில் ஸ்பின் மோட்ரு போயிடுச்சு. ஸ்பின் மோட்ரு எதனால் போச்சுன்றதை பற்றியும், அதை எப்படி புது மோட்ரு மாற்றுறாங்கன்றதை பற்றியும் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்க போகலாம். மோட்ரு போயிருக்கு, துரு பிடிச்சிருக்குது. இப்போ தான் மோட்ரு போயிருக்குன்னு நினைக்கிறேன். தண்ணி பட்டு தான் மோட்ரு போயிருக்கும் கண்டிப்பாக. அது எதனாலன்னா உள்ள வாஷிங் மிஷினுக்குள்ள அடியில் ஒரு ரப்பர் இருக்கும். அதுலேருந்து தண்ணி, அந்த ரப்பர் போய் அந்த வாஷிங் மிஷினில் இருக்க தண்ணியெல்லாம் சொட்டி சொட்டி அந்த மோட்டரில் பட்டு அந்த மோட்ரு போயிட்டுருக்கு. கரெக்டாக தெரியுது பார்த்தீங்களா? அந்த ரப்பர் போயிடுச்சு. இந்த ரப்பர்லேருந்து தான் அந்த தண்ணி சொட்டி மோட்ரு போயிடுச்சு. இப்போ மாற்றணுன்னா புது மோட்டரையும் மாற்றணும், அந்த ரப்பரையும் கண்டிப்பாக சேர்த்து மாற்றணும். இப்போ புது மோட்டரும் புது ரப்பரும் மாற்றி தான் ஆகணும். அப்போ தான் வாஷிங் மிஷின் ஓடும் நல்லா. இப்போ புது மோட்டரும் வாஷிங் மிஷினும் ரப்பரும் மோட்டரும் கம்பெனியாக வாங்கி போடுங்க. கொஞ்சம் தான் காசு விலை அதிகமாக இருக்கும். காசு கம்மியாக இருக்குன்ட்டு லோக்கலாக வாங்கி போட்டுட்டோன்னா அது சீக்கிரமாக போயிடும். அப்புறம் ரொம்ப நாள் நீடிக்காது. இந்த கம்பெனினா ரொம்ப நாள் நீடிக்கும், எந்த பிரச்சனையும் வராது. நமக்கும் கம்ஃபர்டபுளாக அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக வேலை செய்ய முடியும். அந்த பொருள் கரெக்டாக ஃபிக்ஸடாகவும் நம்ம ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ரொம்ப நாள் ஓடிட்டுருக்கோன்றனால எந்த பிரச்சனையும் வராது. அதில் இந்த ப்ராப்ளம் நெக்ஸ்ட் டைம் வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகும். மோட்ரு கரோசன் ஆகிருக்கு. இங்கே பாருங்க, சுற்றி கரோசன் தண்ணி வந்தால் அந்த கரோசன் ஆகிருக்கு. அதனால் ரப்பர் கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். இங்கே நல்ல கம்பெனி மோட்டராக ரப்பராக வாங்கிக்கணும். மோட்ரு ஃபுல் காயில் நல்லா தண்ணியில் ஊறி காயில் போயிடுச்சு, கருகி போயிருக்கு பாருங்க. இது அலுமினியம் வைண்டிங்கு, அதனால் சீக்கிரமாக போய்டும். கருகி போயிருக்கு பாருங்க காயில் அதனால் எப்பவுமே ரப்பரு நல்ல ரப்பராக பிராண்டடாக வாங்கி போட்டிங்கன்னா நல்லா குவாலிட்டியான ரப்பராக வாங்கி போடுங்க. பேஸ்ட் சொல்யூஷன் வாங்கி போடுங்க. இந்த மோட்டர் இந்த நியூ மோட்டரில் ஒயரிங் கலர்லாம் மாறி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அந்த இதில் பார்த்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போடணும். இதில் பிளாக் காமனு, முதல்ல ஒயிட்டு காமனாக இருந்தது. இதில் பிளாக்கு காமனு, க்ரீன் பேஸாக இருக்கும். இதில் இது நீங்கள் அதில் ஒயரிங்கில் எப்படி அது மோட்டரில் போட்டிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுருங்க. அதே மாதிரி எம்எஃப்டி கெப்பாசிட்டரும் அதில் பார்த்து போடுறது நல்லது.
இதில் வந்து 4 MMT. முதல்ல பழைய இதில் வந்து 5 MMT இருந்தது. அதனால் நான் 5 MMT கெப்பாசிட்டர் எடுத்து விட்டுட்டு இந்த புது கெப்பாசிட்டர் இதுக்கு தனியாக வாங்கிக்கிறேன். எப்பவுமே மோட்டர் சேஞ்ச் பண்ணால் கண்டிப்பாக புது கெப்பாசிட்டர் மாற்றியே ஆகணும். பழைய கெப்பாசிட்டர் போடக்கூடாது. ஏன்னா வந்து புது மோட்ரு போடும்போது புது கெப்பாசிட்டர் மாற்றியே ஆகணும். அப்படி மாற்றினா தான் நல்லது. எல்லாத்துக்குமே இது பொருந்தும். மோட்டர்னால புது மோட்டருக்கு புது கெப்பாசிட்டர் தான் போடணும். பழைய கெப்பாசிட்டரே போடக்கூடாது. இது வந்து மோட்டரில் வந்து அவங்க வந்து பிரேக்கு தேவையில்லைனாங்க, அந்த பிரேக்கு பிளேட்டு. அதெல்லாம் கழட்டிட்டேன். இது வந்து பழைய மோட்டருடைய ஒயரிங் கலர் வேறு. இப்போ நியூ மோட்டரோட ஒயரிங் கலர் வந்து வேறு. இது பாருங்க, இதாங்க ஒயரிங் டயக்ராமு. க்ரீன் வந்து கெப்பாசிட்டருக்கு, எல்லோ வந்து ஃபேஸு, ஒயிட் வந்து காமனாக இருந்திருக்கு. இதில் வந்து காமன் வந்து பிளாக்கு. இதில் வந்து 4 MMT நியூ கெப்பாசிட்டர் சேஞ்ச் பண்ணணும். அப்புறம் ஒயரிங் வந்து கரெக்டாக அதுக்கேற்ற கலர் பார்த்து கொடுங்க. மாற்றி கொடுத்துடாதீங்க. மோட்டர் ரிவர்ஸ் மாறி மாறி சுற்றும். ரிவர்ஸ் மாறி சுற்றினாலும் ஒன்றும் வரும். ஆனால் காமன் கூட மாற்றி கொடுத்துடாதீங்க, மோட்ரு போய்டும். அதுக்கப்புறம் ஜாயிண்ட்லாம் வந்து நல்லா டேப் அடிச்சுட்டு அந்த ஒரு ஜாயிண்ட்டை மட்டும் தண்ணி படாத அளவுக்கு கவரில் போட்டு கட்டி வச்சுருங்க. ஸ்க்ரூ வந்து 3 ரப்பர் ஸ்க்ரூ நல்லா டைட் பண்ணிவிடுங்க. அது கொஞ்சம் பேக் சைடில் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்க்ரூ போட்டு நல்லா டைட் பண்ணிவிடுங்க. டைட் பண்ணிட்டு கலர் ஒயர்லாம் வந்து அந்த கலர் கொடுத்துருங்க. இதில் வந்து மோட்டருக்கு மட்டும் கலர் மாறி இருக்கும். அதுக்கு மட்டும் காமனுக்கு மட்டும் பார்த்து கொடுங்க. முதல்ல காமனில் எது கொடுத்துருந்தாங்களோ ஒயிட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த ஒயிட்டு பிளாக்கு டேப் அடிச்சிடலாம். ரப்பருக்கு சொல்யூஷன் போட்டு நல்லா பக்காவாக சொல்யூஷன் போட்டு போடுங்க. ரப்பர் வந்து ஏன்னா சொல்யூஷன் போடாமல் போட்டிங்கன்னா தண்ணி லீக் ஆகும், கழண்டுக்கும். இது வந்து அதனால் ரப்பர் வந்து கண்டிப்பாக வந்து சொல்யூஷன் போட்டு போடணும். சொல்யூஷன் வந்து நல்லா அதுவும் நல்லா கம்பெனியாக பார்த்து வாங்க, பிராண்டடாக வாங்குங்க. எதுவும் லோக்கலு சொல்யூஷன் எதாவது போட்டுற போகிறீங்க. அது பெவிக்விக்கெல்லாம் போட்டுறீங்க, அப்புறம் ரிமூவ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இது வந்து சரியாக வீடியோ கவர் பண்ண முடியல. இது வீடியோ பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லாததில் இது ஒரே இடத்துலேருந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நான் வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு. இது வந்து 2ஆக பிரிக்கிற பிளாஸ்டிக்கு. இப்போ இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, சுற்றி அழுக்கெலாம் இருக்கும், நல்லா கூட வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து இந்த ரப்பரை சொல்யூஷன் போட்டு ரப்பரை ஃபிக்ஸ் பண்ணலாம். ரப்பர் ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ரப்பர் ஒரு சொல்யூஷன் போட்டு அப்படியே அந்த இதில் கரெக்டாக அது வாய்ப்பகுதியில் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே ஃபுல்லாக இறங்கிடும், லாக் ஆகிடும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சொல்யூஷன் போடுங்க. சொல்யூஷன் போட்டு நீங்கள் அப்படியே மாட்டி விட்டுடலாம். அப்படியே வச்சு மேலே வச்சு புஷ் பண்ணாலே போதும். சொல்யூஷன் சுற்றி நல்லா போட்டுருங்க. போட்டு அந்த கரெக்டாக அந்த கார்னர் இதில் வச்சு வச்சு கரெக்டாக புஷ் பண்ணிங்கன்னா நல்லா போயிடும். அப்புறம் வந்து அந்த ராடு உட்கார்ற இடத்துல மட்டும் கொஞ்சம் ஆயில் போட்டுக்குங்க. அப்போ தான் ஃப்ரீயாக உள்ளே இறங்கும். அது கொஞ்சம் போடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது வந்து கரெக்டாக ஒரு புஷ் அப்படியே திருப்பி கரெக்டாக ஒரு அமுக்க அமுக்கினா உட்காந்துடும். அப்படியே வந்து அது போட்ட பிறகு சுற்றி சொல்யூஷன் போட்டு விட்ருங்க. நல்லா பக்காவாக சொல்யூஷன் போட்டு விட்ருங்க. அப்போ தான் வாட்டர் லீக்கேஜ் எதுவும் வராது. ஏன்னா திரும்ப உடனே வரக்கூடாது. இப்போ வந்து ஒயரிங்லாம் வந்து சரியாக கரெக்டாக லைன் பிரகாரம் டேக் அடித்து மாட்டி வச்சிடணும். அப்புறம் வாட்டர் லைன் எங்கேயாவது ஃபிக்ஸிங் சரியில்லாமல் இருந்தால் நல்லா கரெக்டாக போட்டு விட்ருங்க. ட்ரைன் பைப்பு கரெக்டாக ட்ரைன் இதில் போட்டு விட்ருங்க. அப்புறம் வந்து ஒயரெல்லாம் வந்து கரெக்டாக டேப் அடித்து எங்கேயும் ஒயர் ஓப்பனாக இருக்கக்கூடாது. டேப் அடிச்சிடுங்க. டேப் அடிச்சுட்டு ஒரு கவரில் போட்டு வச்சிடலாம். நல்லா டேக் அடித்து அதை ஒரு ஓரமாக மாட்டி விட்டுடணும். அப்போ தான் வந்து தண்ணி எதுவும் அது மேலே படாது. இப்போ வந்து மோட்ரு வந்து உள்ளே உட்கார வச்சிட்டேன். பாருங்க, மோட்ரு உட்கார வச்சாச்சு. இப்போ ஆன் பண்ணி பார்த்தேன், ரன் ஆகுது. பக்காவாக ரன் ஆகுது. நோ வாட்டர் லீக்கேஜ். எல்லாம் டெஸ்ட் பண்ணியாச்சு. கரெக்டாக பற்ற வச்சனா? தேங்க்யூ. அப்போ கொடு.
எதுக்கு பத்த வச்சிருக்கா என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல் யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டி கட்டிட்ட 10 பைசா கிட்ட போடா